ஹலோ கைஸ், நேற்று நம்ம இந்த இமாலயன் பற்றி பார்த்துருப்போம். என்ன நாய்ஸ் வந்து சொல்லிட்டு கமெண்ட் பண்ண சொல்லியிருப்போம். அதை நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகே, இப்போ நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க உங்கள் சைட்லேருந்து. ஆக்சுவலாக இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு நம்ம நேற்று சொல்லியிருந்தோம்ல, ஓப்பன் பண்ணிவிட்டு நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் டேரெக்டாக ஷோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து இதை வேறு செக் பண்ணுங்கள். ஆட்டோ செயின் டென்ஷனர் பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு இது ஒரு ரேக்கராம் இருக்குது. ரேக்கராம்லேயும் எந்த ஸ்கோரிங்கும் இல்லை, எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. அதே போல் நம்மளுக்கு யூஸ் ஆகிற எலிஃபேண்ட் ஷூஸ், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரேக்ராம் ஒர்க் ஆகுறது, நம்ம வீல்ஸு எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. ஆக்சுவலாக வண்டியில் வந்து கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து போர் வந்து ஜாம் ஆகி போயிட்டுருக்கு. போர் ஜாம் ஆகி போனதுனால தான், ஜாம் ஆகி மீன்ஸ் நம்ம இந்த வண்டிக்கெல்லாம் வந்து ஹிமாலயன் 4 அவனுக்கு வந்து நான் இந்த நாய்ஸ் வந்து டபுளாக கேட்கும். ஒன்று வந்து போர் போயிடுச்சாலும் இப்படி தான் இருக்கும். அப்படி இல்லை மேலே ரேக்கராமில் இருக்க வீல்ஸு என்ன போயிடுச்சுனாலும், டைமிங் செயின் கட் ஆகிடுச்சினாலும் இந்த மாதிரி தான் சவுண்ட் இருக்கும். அதனால மோஸ்ட்டாக நம்மளுக்கு ஹிமாலயன் அந்த ரேஞ்சில் வந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம டைரெக்டாக வந்து நம்ம ஹெட்டை மட்டும் பார்க்காம, டைமிங் செயின் டென்ஷனரை மட்டும் பார்க்காம டைரெக்டாக நீங்கள் ஒன்ஸ் போர்ட் பிஸ்டனை கழட்டி பார்க்குற மாதிரி இருக்கணும். இப்போ இதில் செக் பண்ணுங்க. அப்படியும் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா இங்கே தெரிஞ்சுங்களா உங்களுக்கு, பிஸ்டன் பாருங்கள் எவ்வளோ ஸ்கோரிங் மார்க் ஆகிருக்கு. இதுதான் வண்டியோட ஆக்சுவல் கம்ப்ளைண்ட்டே. ஃபுல் பிஸ்டன் வந்து ஸ்கோரிங் ஆகி என்ன ஆயிருக்குன்னா, இதுல இருந்தால் நம்மளுக்கு வாய்ஸே வந்து கிரியேட் ஆச்சு நேற்று அந்த நாய்ஸ்க்காக. இதுதான் வண்டியோட ஆக்சுவல் கம்ப்ளைண்ட்டு. இதே போல் உங்கள் வண்டியில் எதனா இஷ்யூ இருக்குது, எதனா டவுட்ஸ்னால் நம்மளுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம எல்லாருக்கும் வந்து ஹெல்ப் பண்ணலாம். எதனா முடியாத பட்சத்தில் நீங்கள் வீடியோ கால் கூட பண்ணுங்கள். நம்ம எதனா பண்ணி நம்ம என்ன பிரச்சனைன்ட்டு நம்ம சால்வ் பண்ண பார்க்கலாம்.